சுத்த ஆரம்பிக்கலாம். சூப்பர். பிக் பாஸ் வீட்டில் நடந்த 2 முக்கியமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். கேப்டன்சி டாஸ்க் நடந்தது. இதில் எல்லாரும் சேர்ந்து 3 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. பிக் பாஸ் வீட்டிலேருந்து 2 பேரும், ஸ்மால் பாஸ் வீட்டிலேருந்து 2 பேரும் தேர்ந்தெடுத்தாங்க. அதில் யாரெல்லாம் வந்தான்னு பார்த்தீங்கன்னா ஐஷு, ஜோவிகா வந்தாங்க. ஸ்மால் பாஸ் வீட்டிலேருந்து தினேஷ் வந்தார். இதில் என்ன ஷாக்குனா, அங்கே இருந்தவங்களுக்கும் ஷாக்கு, நமக்கும் ஷாக்கு. தினேஷ் வந்து வேறு லெவலில் வின் பண்ணார். யார் சாமி எங்கேருந்து வந்திருக்கான்? அது என்னன்னா, பாலை வச்சு சுற்றிக்கிட்டே அதை வந்து கிராஸ் பண்ணணும். டாஸ்க் ஆரம்பிச்ச அடுத்த செகண்டே அவர் முடிச்சிட்டாரு டாஸ்க்கை. அப்போ மட்டும் மாயா மூஞ்ச பார்க்கணுமே, மாயா பூர்ணிமா மூஞ்செல்லாம் அப்படியே அவங்க ஷாக்காகி நின்றுட்டாங்க. எப்பட்றா அப்படின்ற மாதிரி. எனக்கு ஒண்ணுமே புரியல. வேற லெவலில் இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடு. அதுக்கப்புறம் வழக்கம் போல எல்லாரையும் வச்சு மாயாவோட கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டாரு ஆண்டவர். எல்லாருமே கழுவி ஊத்துனானுங்க. கடைசியில ஐசு வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஐசு போகும்போது பயங்கரமா எமோஷனல் ஆகி நிறைய விஷயம் சொன்னாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பயங்கரமா லவ் பண்றேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் நிக்சன், ஐசு போயிட்டாங்க இல்லையா, நிக்சன் வந்து பயங்கரமா அழுதுட்டு இருந்தாப்புல. அவன் விட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தினேஷோட கேப்டன்சி செம்மையாக இருக்க போது. பயங்கரமான சம்பவங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்னு கமெண்ட்டில் அப்படியே சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு போயிருங்க. தேங்க்யூ.